உங்க வீடியோக்கு இந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸோ இல்ல இந்த மாதிரி ஸ்டாக் இமேஜஸோ இல்ல இந்த மாதிரி வீடியோஸோ இல்ல இந்த மாதிரி அனிமேட்டட் எமோஜஸோ இல்ல இந்த மாதிரி பேக்ரவுண்ட் டிரான்சிஷனோ ஸோ உங்களுக்கு இதெல்லாம் வந்து எங்கேருந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுறதுங்கிறது தெரியலையா? அப்படியே நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் உங்கள் வீடியோவில் அதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு காப்பிரைட் வருமா வராதாங்கிற டவுட்டில் இருக்கீங்களா? ஸோ உங்கள் எல்லா கேள்விக்கான பதிலையும் நான் சொல்கிறேன். சீக்கிரமாக வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல்ல நான் உங்கள் கேள்விக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எங்கேருந்தும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணாலுமே இது எதுக்குமே வந்து காப்பிரைட் கிளைமோ ஸ்ட்ரைக்கோ எதுவுமே வராது. இது எல்லாமே என்னன்னா ஃப்ரீயா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் மட்டும்தான். இதுக்காக தான் இதை வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து ஸ்டாக் வீடியோஸ் எல்லாம் ஸ்டாக் போட்டோஸ்னு சொல்லுவோம். ஸோ நான் சொல்ல போற லிங்க்ல வந்து என்னன்னா உங்களோட மொபைல்லேயே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்க லேப்டாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுலேயுமே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து லேப்டாப்ல மட்டும்தான் ஒர்க் ஆகும் அப்படிலாம் கிடையாது. ரெண்டுத்துலையுமே இதுல வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணி உங்களால டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ முதல் விஷயம் என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அனிமேட்டட் எமோஜிஸ் ஆக்சுவலா. ஸோ நான் வந்து என்னோட வீடியோஸ்ல நிறைய எமோஜிஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பேன். நீங்க பார்த்துருப்பீங்க. திடீர்னு ஒன்று சொல்லும் போது ஒரு எமோஜிஸ் ஜிஃப் மாதிரிலாம் வரும். ஸோ இதெல்லாம் எங்கேருந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீன்ல வந்து ஒரு லிங்க் காட்டுறேன். ஸோ இதே லிங்க் வந்து கமெண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே வந்து ஒரு செர்ச் ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான எமோஷன் வேணுமோ, அதாவது நீங்கள் சிரிக்கிற மாதிரி வேணுமா இல்லை ஆள்ற மாதிரி வேணுமாங்கிறது அதில் டைப் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எமோஜிஸ் அதில் வரும். அப்படி இல்லை எனக்கு வந்து நானே பார்த்து டவுன்லோட் பண்ணிங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா நிறைய இருக்கும். உங்களுக்கு அதில் எது வேணுமோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஒன்று காட்டும் லாஸ்ட்டில். அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் டவுன்லோட் ஆப்ஷன் டவுன்லோட் ஆயிரும். இவ்வளோதான். இது வந்து என்னன்னா பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகி இருக்கும். இது நீங்கள் டேரெக்டாக உங்கள் வீடியோவில் யூஸ் பண்ணலாம். அண்ட் ரெண்டாவது விஷயம் என்னன்னா ஸ்டாக் போட்டோஸ். ஸோ உங்கள் வீடியோவில் வந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் யூஸ் பண்ணணும். நான் பேசும்போது எனக்கு வந்து அதுக்கு ரிலேட்டடாக இமேஜஸ்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து என்ன வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் இதில் லிங்க் காட்டுறேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் நான் பின் பண்ணியிருப்பேன். அந்த லிங்க்குக்கு போங்க. ஸோ அதில் போனீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு எந்த சுச்சுவேஷனுக்கான இமேஜ் வேணுமோ அதை அப்படியே டைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒன்று சொல்கிறீங்க, ஒரு யாரோ ஒருத்தங்க திங்க் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இப்போ மேன் வித் திங்கிங் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று டைப் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணுற மாதிரி நிறைய இமேஜஸ் வரும். அதெல்லாம் அப்படியே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணீங்க அப்படியே நேராக டேரெக்டாக டவுன்லோட் ஆயிரும். ரொம்ப ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கக்கூடிய விஷயம் தான். நீங்கள் எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் மூணாவது விஷயம் வந்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீடியோக்கு வந்து உங்கள் வீடியோக்கு பேக்ரவுண்டில் வந்து ஏதாவது ஒரு பேக்ரவுண்டில் வீடியோ சேர்க்கணும், இல்லை ஸ்டாக் வீடியோ மாதிரி நான் சொல்லணும், நான் சொல்லும் போது இந்த ரியாக்ஷன் நீங்கள் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸோ இதுக்கான வெப்சைட்டும் நான் வந்து இதில் கொடுக்குறேன். ஸோ இதுவுமே ஃபர்ஸ்ட் கமெண்டில் தான் இருக்கும். கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் போய் பார்த்துட்டு இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த சீனுக்கு என்ன வேணுமோ அந்த அந்த சுச்சுவேஷனில் என்ன வேணுமோ அதை அப்படியே அதில் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோஸ் நிறைய வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து என் மேன் டைப்பிங் கீபோர்ட் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து சிஸ்டம் நோன்ற மாதிரி இல்லை லேப்டாப் நோன்ற மாதிரி இல்லை நம்ம யார்கிட்டயோ ஃபோன் நோன்ற மாதிரி ஏதோ ஒரு வீடியோ நிறைய இருக்கும். ஸோ அதை எடுத்து நீங்கள் வந்து உங்களோட வீடியோஸில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் என்னன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ். இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்க்குமே அதே மாதிரி தான். நம்ம வந்து ஒன்று பேசும்போது இல்லை நமக்கு வந்து மேலே இமேஜ் வருது, இல்லை நான் வந்து ஒரு அனிமேட்டட் எமோஜியை காட்டுறேன், அதுக்கான ஃபீலிங்கில் நான் வந்து கொஞ்சம் சோகமாக இருக்கிற மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அதில் இன்க்ளூட் பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து இதுக்கான வெப்சைட் என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஸோ இதுவுமே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கும். கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து உங்களுக்கு நீங்கள் ப்ளே பண்ணி அப்படியே டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் காட்டும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் சவுண்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க. ஏன்னா இதை நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சவுண்டும் இதில் கிடைக்காது. கொஞ்சம் சவுண்டு தான் இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் சவுண்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேராக யூடியூப் போங்க. யூடியூப்ல போயிட்டு வீடியோ சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சும்மா சர்ச் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ இருக்கும். அதில் ஏதாவது ஒரு வீடியோவில் நிறைய சவுண்டு கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு எந்த சவுண்டு வேணுமோ அந்த சவுண்டை மட்டும் யூஸ் பண்ணுங்க. வீடியோ இல்லாமல் வெறும் ஆடியோ மட்டும் யூஸ் பண்ணுங்க. இதுக்கு காப்பிரைட் வராதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் யூடியூப்லேருந்தே டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். மெயினாக இந்த வெப்சைட்டில் பாருங்கள். இதில் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அப்புறம் திரும்ப நீங்கள் வந்து யூடியூப் போங்க. அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் கடைசியாக என்னதுன்னா உங்களுக்கு வந்து இந்த பேக்ரவுண்டில் வந்து இந்த மாதிரி பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி பார்க்குறீங்களே. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எங்கேருந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான லிங்க்குமே நான் தரேன். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் வந்து வீடியோ அப்படிங்கிற ஆப்ஷனை மாற்றணும். ஸோ நான் இமேஜுக்கு கொடுத்தது இதுக்கு கொடுத்தது ஒன்று தான்.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இமேஜ்ன்னு இருந்துச்சு இல்லையா, அதை தூக்கி நீங்கள் வீடியோன்னு மாற்றணும். ஸோ அதை மாற்றினீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லி சும்மா போட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேக்ரவுண்ட் காட்டும். ஸோ அதில் உங்களுக்கு எந்த டிரான்சிஷன் வேணுமோ அது நீங்கள் அவ்வளோதான். ஸோ இவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படி வந்து இதெல்லாம் உங்களோட வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேரில் நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ நிறைய பேர் மொபைலில் எடிட் பண்ணுவீங்க, நிறைய பேர் லேப்டாப்பில் எடிட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். பாதி இது நான் சொன்னதில் எல்லாமே வந்து என்னன்னா, பாதி இது க்ரீன் ஸ்க்ரீனில் இருக்கும், பாதி இது க்ரீன் ஸ்க்ரீனில் இல்லாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி உங்களோட வீடியோ எடிட்டிங் ஸ்கில்லை எப்படி யூஸ் பண்ணீங்களோ அதை பொறுத்து. இந்த மாதிரியான வீடியோஸ் இந்த மாதிரி இருக்கிற இதுதான் நான் என்னோட வீடியோஸில் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நீங்க இப்பதான் இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இல்லைன்னு பாய்.